ஹாய், நான் உங்கள் ஜாஸ்மின். இன்றைக்கி நம்ம சிக்கன் சிந்தாமணி எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்: சிக்கன் 800 கிராம்ஸ், பெரிய வெங்காயம் ஒன்றும், சின்ன வெங்காயம் ஒரு 20 எடுத்திருக்கேன். எல்லாமே சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சமாக, நல்லெண்ணெய், வத்தல் விதையெல்லாம் எடுத்துட்டு வச்சுருக்கேன், உப்பு, மஞ்சத்தூள், கடுகு, கருவேப்பிலை தேவையான அளவு. இப்போது வத்தல்லிருந்து விதையை எப்படி எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் தாளிக்கிறதுக்கு கடுகும் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். கடுகு பொடிஞ்சதும் வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் ஃபுல்லாகவும் சின்ன வெங்காயம் எடுக்கணும் அப்படின்னாலும் எடுத்துக்கலாம். அதுவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் பாதி வதங்கினதுக்கப்புறமா வெங்காயத்துக்கு தேவையான உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப ட்ரையாக இருந்துச்சு அப்படின்னா எக்ஸ்ட்ராவாக ஆயில் ஊற்றிக்கோங்க. ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ரொம்ப கம்மியாக, ஒரு வாசத்துக்கு தான் போடுறது, ரொம்ப கம்மியாகவே ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வெங்காயம் ஓரளவுக்கு வெந்ததுக்கப்புறமா விதையை எடுத்து வச்சிருக்கிற வத்தலை இதில் ஆட் பண்ணிடலாம். இப்போ சிக்கனையும் ஆட் பண்ணிடலாம். ரொம்ப சிம்பிள், ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. வெங்காயம், வத்தல், சிக்கன் எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு லிட் வச்சு க்ளோஸ் பண்ணிடலாம். சிக்கன்லேருந்தே நமக்கு தண்ணி ஊறும். அந்த தண்ணியிலேயே சிக்கன் நல்லா வெந்துடும். ஒரு ஃபுல் ஃப்ளேமும் இல்லாமல் ஹாஃப் ஃப்ளேமும் இல்லாமல் ஒரு கரெக்டான இதில் வச்சுருங்க. தண்ணி நல்லா ஊற ஆரம்பிச்சிருச்சு. அப்பப்போ எடுத்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் அடி பிடிக்காது. மிக்ஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் லிட்டை க்ளோஸ் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஒரு ½ டம்ளர் ஆயில் வேணால் விட்டுக்கலாம். இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. சிக்கன் நல்லா வெந்துருச்சு. சுவையான சிக்கன் சிந்தாமணி ரெடி.